வாய்ஸ் ரைடு வந்து கண்டினியூ பண்ணுறோம். இனோவாக்கார என்ன டென்ஷன் பண்ணுறான். ஆசன்ன வாய்ஸ் கேட்குது. ஆசன்னே இந்த வாட்டி அவனை விடக்கூடாது. அவன் கார்பரேஷன் வேலை செய்கிறான், கொசு மருந்து அடிச்சுட்டு போகிறான். ஏய் இவன் சாவடிச்சிருவானே நம்மளை. வாவ் பச்சை பசல்ல இருக்கு ரிவர் காவேரி. இங்கே வந்து இவ்வளோ குட்டியாக இருக்கு. என்னடா சுற்றி சுற்றி எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்களேன்னு பார்த்தா நின்று ஷோ காட்டிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு யானைகள். கை ரொம்ப வலிக்குது.